ஸோ ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மணி கரெக்டாக 10 மணி, அதாவது நைட் டைம் 10 மணிக்கு இப்போ நம்ம அதில் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்குள்ளே தான் இருக்கும். ஃபுல்லாக என்னோடய ஃபார்ம் தான், தெரியுதா? நான் ஃபார்மில் தான் இருக்கேன். இப்போ எதுக்கு இதுக்குள்ளே வந்தேன்னா, நான் நாளைக்கு சண்டே. ஸோ சண்டே வந்து கிளிக்கு மருந்து கொடுப்பேன். எப்பவுமே மருந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பேன். ஸோ அதை வந்து அதுக்காக இந்த பழைய தண்ணியெல்லாம் வச்சுருந்தோம்னா அது சாப்பிடாது. ஸோ நாளைக்கு மருந்து மிக்ஸ் பண்ணால் அந்த தண்ணி அது குடிக்காது. ஸோ என்ன பண்ணோம், பழைய தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு புல் தண்ணி, மருந்து கலக்கிற தண்ணி நாளைக்கு காலையில் வைக்க போகிறேன். ஸோ இந்த நைட்டே அந்த தண்ணி, பழைய தண்ணியெல்லாம் எடுக்க போகிறேன். அதுக்காக தான் நான் வந்தேன். ஸோ அதுக்காக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ போடுறேன். அது சில பேர் கேட்டிருக்காங்க எனக்கு, இந்த மாதிரி மருந்து கலக்கிற தண்ணி குடிக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்க, ஏன்னா இது நல்லா தாகத்தில் இருக்கும். அப்போ அது குடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது நல்லா குடிக்கும். இப்போ 10 மணிக்கு 11 மணிக்கு, இப்போ நீங்கள் நைட் 10 மணி எடுத்துனா அதனால காலையில் 10 மணிக்கு குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக குடிக்கும். ஸோ நான் எடுக்க போகிறேன் எல்லாத்தையும். பார்ப்போம் வாங்க. ஹலோ கைஸ், நேற்று நைட்டு தான் நம்ம வந்து இந்த கிளிக்குள்ள இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டோம். ஸோ எடுத்துட்டு இன்னைக்கு தண்ணி ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும், அப்போ தான் அது குடிக்கின்றேன். எல்லாத்துலேயும் இப்போ தண்ணி தாத்தில் தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லாரும் முன்னாடி வந்து இருக்கும் தண்ணியில். தண்ணி தாக பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு போல், அதனால தான். ஸோ அதோட தண்ணியெல்லாம் நேற்று எடுத்து இங்கே கீழே வச்சிருந்தது அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் இதை எடுத்து நம்ம இப்போ வெளியே விட்டுடலாம். வெளியே போட்டுட்டு புது தண்ணி, அதாவது மருந்து கலக்கின தண்ணி, சண்டே. ஸோ மருந்து கலக்கின தண்ணியை நான் கொடுக்க போகிறேன் இன்னைக்கு. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஸோ கைஸ், இதுதான் கொடுக்க போகிறேன். டெட்ராசைக்கிள்.
கைஸ் தண்ணியெல்லாம் கலந்தாச்சு. நேற்று நைட்டு 10 மணிக்கு நான் எடுத்தேன். இப்போ 10 மணி ஆயிடுச்சு, காலையில் 10 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நல்லா தண்ணி தாகத்தில் இருக்கும். இப்போ நம்ம மருந்து கலக்கிற தண்ணியை கொடுத்தோம்னா அது நல்லா குடிக்கும். ஸோ நான் குடிக்கிறேன், பாருங்கள் எப்படி குடிக்குதுன்னு பார்ப்போம்.